ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எக்ஸலில் ஸ்டீல் ரிகன்சிலேஷன் ஸ்டேட்மெண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் போட்டு வச்சுருக்கேன். அது என்னங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சீரியல் நம்பர், அடுத்த டிஸ்கிரிப்ஷன், அடுத்து யூனிட்டு, அடுத்து டை ஆஃப் பார். நம்ம ஐட்டம் வந்து 32 வரைக்கும் எல்லா டையும் எடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு டோட்டல். ஃபஸ்ட்டு ரிசீவ் குவான்டிட்டி. இந்த ரிசீவ் குவான்டிட்டி எங்கேருந்து வருது? நம்மளுக்கு இன்வாய்ஸ். நம்ம வந்து நம்ம சைட்டுக்குள்ளே வந்து எதாவது மெட்டீரியல் வருதுன்னா அதுக்கு வந்து இன்வாய்ஸ் எந்த வெண்டாட்டத்தை வாங்குறமோ அதுக்கு இன்வாய்ஸ் கொடுப்பாங்க. அந்த இன்வாய்ஸ் அதோட டோட்டல், அந்த இன்வாய்ஸ்லேருந்து இந்த ரிசீவ் குவான்டிட்டி எடுத்துக்கலாம். அடுத்தது ரிசீவ் ஃப்ரம் அதர் சைட்டு. இப்போ நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனியில் நம்ம வந்து இப்போ நிறைய சைட்டு வந்து ரன் ஆகலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஏதாவது மெட்டீரியல் அர்ஜென்ட் தேவைப்படுச்சுன்னா நம்ம அங்கேருந்து வாங்கிக்கலாம். அதாவது ஒரு வெண்டாட்டிலேருந்து வாங்குறதுக்கு அதுக்கு நம்ம ஒர்க் ஆர்டர் ஒர்க் ஆர்டரில் பிஓ போடணும், பர்ச்சேஸ் ஆர்டர் போடணும், எல்லாம் போட்டு லேட்டாகி மெட்டீரியல் லேட் ஆகும். இது மாதிரி டைமுக்கு நம்ம அதர் சைட்டில் வந்து வாங்கிக்கலாம். அந்த குவான்டிட்டி வந்து 2 எடுத்திருக்கேன். அடுத்து 3வது வந்து எப்படி நம்ம வந்து நம்ம தேவைக்கு வந்து அதர் சைட்லேருந்து மெட்டீரியல் வாங்குறோமோ அதே மாதிரி மற்ற சைட்லேருந்து மெட்டீரியல் தேவைப்பட்டால் நம்மகிட்ட கேட்கலாம். அதுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அந்த குவான்டிட்டியை வந்து இங்கே கன்சிடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெட் ரிசிப்ட்டு. நெட் ரிசிப்ட் என்னென்னா நம்ம வந்து ரிசீவ் குவான்டிட்டி ஆஸ் பர் இன்வாய்ஸ், ஆஸ் பர் இன்வாய்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஃப்ரம் அதர் சைட்டு. அடுத்து இஷ்யூ டு அதர் சைட்டு. ஓகேங்களா? இப்போ நெட் ரிசிப்ட்டுங்கிறது நம்ம இன்வாய்ஸ் குவான்டிட்டி, இன்வாய்ஸ் படி வாங்கின குவான்டிட்டி ப்ளஸ்ஸு நம்ம அதர் சைட்லேருந்து வாங்கின குவான்டிட்டி மைனஸ் நம்ம அதர் சைட்டுக்கு கொடுத்த குவான்டிட்டி. இந்த 3 குவான்டிட்டி நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நெட் ரிசிப்ட் என்னங்க கிடச்சிரும். அதாவது நம்பர் 1 ப்ளஸ் நம்பர் 2 மைனஸ் நம்பர் 3. அதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன நம்ம ரிசீவ் குவான்டிட்டி நெட் ரிசிப்ட் நம்ம சைட்டுக்கு என்ன வாங்கியிருக்கோமோ அது நமக்கு கிடச்சிரும். அடுத்து ஸ்டாக்கர் சைட்டு. இப்போ நம்ம ஒவ்வொரு ஒரு பில்லுக்கோ இல்லை வந்து மந்த்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் மந்த்லி வந்து இந்த ப்ரிப்பேர் பண்ணோம்னா இப்போ மந்த்லி வந்து இப்போ சொல்கிறது மந்த் எண்டில் வந்து நம்ம ஸ்டாக் வந்து சைட்டில் எடுப்போம். அந்த ஸ்டாக் குவான்டிட்டி வந்து நான் இங்கே என்ட்ரி பண்ணியிருக்கேன். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் ஆக்சுவல் கன்சப்ஷன் எப்படின்னா இப்போ நெட் ரிசிப்ட் குவான்டிட்டி கிடச்சிச்சு, அது வந்து ஸ்டாக் சைட்லேருந்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த குவான்டிட்டி மைனஸ் பண்ணால் நம்ம ஆக்சுவலாக வந்து சைட்டு வந்து இவ்வளோ ஸ்டீல் யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இப்போ தியரிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா இது என்ன, நம்ம டிராயிங் படி நம்ம வந்து சைட்டில் வேலை பார்த்துருப்போம். டிராயிங் படி என்ன ஒர்க் நடந்திருக்கு, காலம் வர முடிஞ்சிருக்கு, ஸ்லாபில் முடிஞ்சிருக்கு, வால் எவ்வளோ முடிஞ்சிருக்கு, அந்த குறிப்பிட்ட டைமில் அந்த மந்தில் எவ்வளோ முடிஞ்சிருக்கு, அந்த குவான்டிட்டி வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூசபிள் கட் பீஸ் அப்படின்னு இருக்கு. யூசபிள் கட் பீஸ் பார் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் கூட எடுத்துக்கலாம். சரி, இது எதுக்கு போட்டிருக்கோம்? யூசபிள் கட் பீஸ் எதுக்கு போட்டிருக்கோன்னா ஒரு சில ராடை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். வேறு வேலைக்காண்டி கட் பண்ணி வச்சுருப்போம். அந்த ராடை அது வந்து நம்ம ஸ்டாக்கில் எடுத்துருக்க மாட்டோம். அப்படிங்கும்போது அந்த ராடை வந்து கொண்டு வரலாம். அடுத்து ஒர்க்கிங் ப்ராக்ரஸ் என்னன்னா ஒரு சில ஒர்க் வந்து நம்ம காங்கிரீட் போட்டது மட்டும் தான் எப்பவுமே வந்து பில்லுக்கு கிளைம் பண்ணுவோம். அது மாதிரி டைமில் காங்கிரீட் போடாத ஐட்டம் வந்து நம்ம ஒர்க் பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து எடுக்கணும்னா அது ஒர்க்கிங் ப்ராக்ரஸில் கொண்டு வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வேஸ்டேஜ் எப்படின்னா வேஸ்டேஜ் வந்து இப்போ ஆக்சுவல் எவ்வளோ கன்சியூமர் வந்து நெட் ரிசிப்ட்டுக்கும் ஸ்டாக்குக்கும் மைனஸ் பண்ணி போட்டு எடுத்துட்டோம். அதே மாதிரி தியரிட்டிக்கல் கன்சியூமர் குவான்டிட்டி வந்து கண்டுபிடிச்சாச்சு. டிராயிங் படி நம்ம சைட்டில் எவ்வளோ யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சாச்சு. அப்புறம் ஒர்க்கிங் ப்ராக்ரஸ் குவான்டிட்டி, யூசபிள் கட் பீஸ் குவான்டிட்டி நம்ம சைட்டில் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஆக்சுவல் கன்சியூம் குவான்டிட்டி மைனஸ் தியரிட்டிக்கல் கன்சியூம் குவான்டிட்டி மைனஸ் நம்ம யூசபிள் கட் பீஸ் அந்த குவான்டிட்டி பண்ணால் நம்ம வேஸ்டேஜ் எவ்வளோங்கிறது கிடச்சிரும். அப்புறம் வேஸ்டேஜ் பெர்சன்டேஜ் எப்படி போடணும்னா இப்போ வேஸ்டேஜ் அதாவது இப்போ வேஸ்டேஜ் எப்படி போட்டிருக்கோம், 9 = 6 - 7 - 8 போட்டிருக்கோம். இப்போ அதே மாதிரி பெர்சன்டேஜ் ஆஃப் வேஸ்டேஜ் எப்படி போடணும்னா இந்த 9 / 7 ஓகேங்களா, அது போட்டால் நம்ம வந்து பெர்சன்டேஜ் ஆஃப் வேஸ்டேஜ் வந்து கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.